ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஆதிஸ் கிச்சன். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி ரவை பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப சீக்கிரமாகவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது பண்ணுறதுக்கு நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். 1 கப் ரவைக்கு 1/2 கப் மைதா, சுகர் 1/2 கப், வாழைப்பழம் 1 எடுத்துக்கோங்க, கேஷ்யூஸ் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், அது ஆப்ஷனல் தான், ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க, சால்ட்டு 1/4 டீஸ்பூன். மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கணும். 10 மினிட்ஸ் கழித்து ரவை நல்லா ஊறவும் அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை அரைச்ச பிறகு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வாழைப்பழத்தையும் மிக்சியில் அரைச்சி ரவையோட சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா, சுகர், ஏலக்காய் தூள், மஞ்சள் தூள், கேஷ்யூ, பேக்கிங் சோடா, சால்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சேர்த்துக்கோங்க. பனானா நம்ம இதோட சேர்க்குறனால ரவை பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை பணியாரத்துக்கு ரெடி பண்ணுற மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்தால் உள்ளே ரொம்ப அழுத்தமாக இருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா எண்ணெய் குடிச்சிரும். மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணோன்னா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சிடணும். கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரவை பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானனால பாருங்கள், நம்ம போட்ட ரவை பணியாரம் மேலே வந்துருச்சு. இப்போ இதை பரட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி பரட்டி விட்டு எல்லா பக்கமும் நல்லா வெந்தோன்னு வெளியே எடுத்துடலாம். இதில் எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயை இந்த மாதிரி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ரவை பணியாரம் நமக்கு கிடச்சிருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அடுத்து வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.